ரசாயனமற்ற இயற்கை விவசாய காடு வடிவத்தில் உருவாக்குறது எங்களுடைய நோக்கம். குழா போட்டு தான் நிற்குது வேறு. கருவா கோப்பி கொக்கோ இது இந்த காவல் தெய்வம் இந்த மண்ணில் கிடந்த கோழி தாரா கினிக்கோழி வளர்ப்பு அது பெருகி நல்ல கோழி இறைச்சி முட்டை வந்து 400 ரூபாய்க்கிட்ட கொடுத்தேன். சந்தன மரம் ஐயா 2000 தேக்க மரம் 1000 ரூபாய் கிட்ட. தக்காளி காய பாருங்க அசோலா CO3 என்ற புல்லு தான் இது. மீன் வளர்ப்பு செய்து கொண்டிருக்கிறோம். விராலும் வடிக்க போகுது இப்போ கையில் வச்சு இருந்து கொண்டே விடுங்க. இந்த தகட்டில் என்ன பேர் எழுதி பெரிய முத்தமாக இருக்கேன். ஒரு லெவல் வந்து இங்கே அறுவடை செய்கிற கீரை வந்து அறுவடை செய்யணும். மிகவும் யுத்தத்தில் பாதிக்க வந்திரபுர கிராமம். நாங்கள் பணியாளர்களை முதலாளிகளாக அவர்களை மாற்றி இருக்கின்றோம். வணக்கம் எல்லாருக்கும். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னா வந்து முல்லைத்தீவில் சுதந்திரபுரம் என்ற இடத்துல இருக்கிறோம். இங்கே என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா காமதேனு இயற்கை விவசாய பண்ணை என்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் சம்மந்தப்பட்ட விடயங்கள் வந்து இங்கே செய்து கொண்டு வரணும். இன்றைக்கு இந்த பண்ணையை தான் நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். இதில் வேலை செய்கிறார்கள் வந்து போரால் பாதிக்கப்பட்டாக்கள், அங்கவீன உற்றாக்கள், கணவனை இழந்திருக்கிறார்கள். இங்கே பணி புரிஞ்சு இதில் வர ஆதாயங்கள் எல்லாமே வந்து இங்கே வேலை செய்கிற எல்லாருக்கும் வந்து பிரித்து கொடுக்கப்படுது. இன்றைக்கு அந்த பண்ணையை தான் நான் உங்களுக்கு சுற்றி போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமதேனு ஒருங்கிற இந்த இயற்கை விவசாய பண்ணை இதுக்கு தான் வந்துருக்கிறேன் பாருங்க. ஒரு நுழைவாயில் இதுலேயே இந்த மாடுகள் எல்லாம் வச்சு இஞ்சால வாழை பிறகே வந்து கணக்கு பூக்கண்டுகள் வைக்கப்பட்டு மாமரம் வாழை தேக்கு வைக்கப்பட்டிருக்கு. பாருங்கள் எவ்வளோ வந்து பச்சை பசையிலேருந்து குளிர்மையாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்தோடனே பார்க்க போனோம்னா இது முழுக்க ரசாயனமற்ற இயற்கை விவசாயம் செய்கிற இடம். ரசாயனம் இல்லாமல் வந்து மாடுகள் மற்றது பன்றி வளர்ப்பு அது மூலியமாக கிடைக்கிற உரங்களை பயன்படுத்தி வந்து இங்கே வந்து இந்த பயிர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாட்டுக்கொட்டில் வந்து புதுசாக போட்டிருக்கிறோம். அதில் மாடுகள் இருக்குது. அடுத்தது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதில் வந்தோன்னா அதில் வந்து மரவள்ளி தடிகள் எல்லாம் நட்டுருக்கு. இந்தியாவில் ஃபுல்லாகவே வந்து வாழையெல்லாம் நிற்கிது. பாருங்க நிழலுக்கு இந்தலா பெரிய மாமரம் நட்டுருக்கு. இந்தலா பெரிய மாமரத்தின் நிழலுக்கெலாம் எல்லோரும் இருக்கிறோம் பாருங்க. இது வந்து பெரிய ஒரு தேசம். நாங்கள் பின்னால் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சுற்றி காட்டுவோம். அண்ணா வணக்கம். இந்த அண்ணன் தான் வந்து இதுக்கு நிர்வாக பொறுப்பில் இருக்கிறார். ஆனால் என்னென்ன விதமான இதுகள் செய்கிறீங்க? வணக்கம். நாங்கள் வந்து இயற்கை விவசாய நடைமுறைகளை சாத்தியமாக்குற வகையில் இயற்கை விவசாயம், அதே மாதிரி பெரும் பயிர் செய்கைகள், அதில் வந்து தென்னை, மாமரங்கள், மற்றது பிளாமரங்கள் என்று பல வகையான பல மரங்கள் செய்கிறோம். அதே மாதிரி பன்றி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மற்றது மீன் வளர்ப்பு பண்ணை எல்லாமே இதுக்குள்ளே எல்லாமே செய்யும். எவ்வளோ பரப்பு இருக்கும் இதுக்குள்ள? இது வந்து 17 ஏக்கர் காணி. 17 ஏக்கர் காணி ஃபுல்லாகவே இது சுற்றி பார்க்கணும். ஓகே. இது 2 சைடு ஃபுல்லாக வந்து வாழையெல்லாம் வச்சிருக்கா? வாழை, மற்றது கமுகு, மற்றது வந்து அன்னமுன்னா எல்லாமே இருக்குது. இதை வந்து ஒரு காடு வடிவத்தில் உருவாக்குறது எங்களுடைய நோக்கம். ஒரு பயிர் ஒன்றொன்றை சார்ந்து வளரும். இயற்கையாகவே அதுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களையும் அது எடுக்கக்கூடியதாக இருக்கும். கரும்புகள் எல்லாம் நிற்குது. வாழைகள் எல்லாம் வந்து குழா போட்டு தான் நிற்குது வேறு. கருவா கண்டு எக்ஸ்ட்ராவாக வேண்டின்னு வந்துக்கிட்ட நல்ல சிறப்பாக கருவா வளர்ந்துருக்கேன்னு. இதுதான் கருவா கண்டு. கருவா கண்டு நல்ல 50 கண்டு நிற்க 50 நல்ல வளர்ச்சியாக இருக்குது. ஒரு பரீட்சாத்தமாக வச்சு பார்த்தது வருகுதான்றது. ஆனால் அப்படியே நல்ல கருவா கோப்பி கொக்கோ இது இந்த காவல் தெய்வம் பண்ணி நாங்கள் ஆரம்பிக்கும் போது வந்து டிராக்டர் விடும்போது இந்த சூளம் இந்த மண்ணில் கிடந்தால அவரே முதல் காவல் தெய்வமாக்கி இந்த இடத்துல சின்ன ஒரு மண்டபத்தையும் கட்டி முதல் தொடங்கினது இதே தானே. அவருடைய காவலும் ஆரோக்கியம் அருளும் தான் முக்கியம். இல்லை இது என்ன பகுதி அண்ணா? இது கோழி வளர்ப்பு, கோழி தாரா கினிக்கோழி வளர்ப்பு, வான்கோழிகள். வான்கோழி எல்லாமே வளர்க்குறீங்க? எல்லாம் வளர்த்தையே. இப்போ இந்த மாதம் உணவு பெரிய ஒரு தட்டுப்பாடு கூட. இப்போ நிற்கணும் மொத்தமாக நிற்கணும். ஆனால் முந்தின 200-250 கோழிக்கு மேலே நின்றது. இப்போ வந்து எல்லாம் குறைஞ்சிருக்கு. உணவு வந்து சரியான தட்டுப்பாடாக இருக்கு. எல்லாம் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்கிறது. இப்போ ஒரு பொருளும் இறக்குமதி செய்யணும் இல்லை. இங்கே பாருங்க இந்தியாவில் வந்து அந்த தாராக்கள், இதில் இந்த தாராக்களும் இருக்குது பாருங்க. தாராக்கள் அடை வைக்கிறதுக்கு ஒரு இது, சாப்பாடு போடுறதுக்கு, மூடி வைக்கிறதுக்கு, இந்தியாவில் தண்ணி தொட்டியல் எல்லாம் வந்து கட்டி கிடக்கு. 2000 கோழி வளர்க்கக்கூடிய இது
2000 கோழி வளர்க்கலாம் அதுக்கு. இந்த ஏரியாவும் ஃபுல்லாக ரெடி பண்ணி எல்லாம் நல்லா வளர்த்து கொண்டு வந்து இப்போ இந்த 3 மாதம் தான் ஒரு கடினமான சவால் நிறைஞ்ச மாதமாக இருக்கிறபடியா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இது திட்டங்களை மாற்றினாத்தான் ஏதாவது தீரு. இது போய் தாரா பிரிவு இப்போ வளர்த்து கொண்டு வரையணும் ஐயா. வளர்த்து பெருகினா பிறகு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்தால் கினிக்கோள் நிற்கிது பாருங்க. இது வந்து ரச்சிக்காக பயன்படுத்தலாம். ரச்சிக்கு நல்ல கோழி ரச்சி நல்ல டேஸ்டான கினிக்கோழி வந்து ஒரு பண்ணையில் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு பறவை. வெளியாக்களோ இல்லை நாய் பூனை வெளியே, அதாவது இங்கே வளர்க்குறத விட வேறு ஒன்று வெளியே இருந்து மனிதர்கள் வந்தாலும் சரியாக சவுண்ட் கொடுக்கும். சவுண்ட் கொடுக்குறதால பணியாளர்களோ இல்லை இங்கே இருக்கிறவ அலர்ட் ஆகி இன்னும் வெளியே ஒரு இது ஊர்வனை இல்லை பாம்புகள் வந்து அதுக்கு கடுமையாக சவுண்ட் கொடுக்கும். அதால் அது ஒரு பண்ணைக்கு கினிக்கோழி முக்கியமான இது என்னென்னா பாதுகாப்பு. கடகநாத் இது ஒரு வட இந்திய கடகநாத் வந்து மிக விலை கூடிய ஒரு இனம். கடகநாத் கோழி இதுதான் கருங்கோழி இறைச்சி என்றும். இது வந்து பயங்கர விலை கூடின இறைச்சி. உடல் வருத்தங்கள் சம்மந்தப்பட்ட இதுக்கு இந்தியாவில் இதை விசேஷமாக அதிக விலை கொடுத்து வேண்டி. எவ்வளோ போகுது கிலோ? இங்கே என்ன விலையா கிலோ போகுது இப்போ? ஆக்டு 25,000 இப்போ 40 போகுதுன்னு சொல்லி 40,000 ஒரு கோழி. முட்டை வந்து 400 ரூபாய்க்கிட்ட கொடுத்தோம் ஒரு முட்டை. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் சந்தன மரங்கள்லாம் நாட்டப்பட்டிருக்கு. இப்போ எல்லாம் கலந்து தான் செய்யணும். ஒரு மூடு பயிராக வந்து தென்னை நிற்கிது, வாழை நிற்கிது, சந்தன மரம் நிற்கிது, ஒரு காட்டுகள் என்ன மாதிரி நிற்கிதோ அது மாதிரியே செய்யணும். இது சந்தன மரமா? இதுதான் சந்தன மரம் ஐயா. 3 வருஷம் வச்சு நல்ல சிறப்பாக வளர்ந்துருக்கு. சந்தன மரத்தை பார்க்கணும். சந்தன மரத்துக்கு துணை மரம் இப்பவும் வேணும். தனியே சந்தன மரம் வளராது. தனியே நிற்கிற சந்தன மரம் வாழைக்கு பக்கத்துலேயோ இல்லை ஒரு மரங்கள் இருக்கிற மரத்தில் வளர்ச்சியை பாருங்க. தனியே நிற்கிற மரம் வளர்ச்சி குறைவு. அதான் இதுக்கு ஒரு துணை மரம் பண்ணா இது ஒரு காட்டு மரம் தானே சந்தன மரம். அப்போ இது வந்து ஒரு இப்போ 4 வருஷம் நல்ல வளர்ச்சி. 200 சந்தன மரத்துக்கிட்ட சுற்றி வச்சுக்கிறோம். இந்த சந்தன மரம் வந்து நாங்கள் ஒரு இடத்துல வளர்ச்சதாலும் வந்து அதை நாங்கள் வெட்டிலாண்ட இது இருக்கோம். இல்லை நாங்கள் வந்து இது ஒரு அரசாங்கம் மூலம் அனுமதியும். இது வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிறது. சைனா ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு இது ஏற்றுமதி செய்கிறது. விவசாய பிரிவோட ரிஜிஸ்டர் பண்ணி அவ மூலம் அவ தான் அதை வித்த ஒரு ப்ரைஸ் கொடுத்து அவைக்கு ஒரு டேக்ஸ் வளர்ந்த அப்புறம் நாங்கள் சொல்லணும். அவ வந்து இந்த நிறுவனங்கள் இதுக்கு ஏற்றுமதி செய்கிற நிறுவனங்கள் இது வந்து இல்லை வேறு இதுகள்லேருந்து அனைத்தும் விற்கலாம். அப்படி வந்து எல்லாத்தையும் தோண்டின இது வந்து வாசன திரவியங்கள் வாசன பொருட்கள் செய்கிறதுக்காக அதி உயர்ந்த விலையில் இந்த சந்தன மரத்தை மக்கள் உலக நாடுகள் வேண்டுகின்றன. இப்போ விலை அரிதான மரங்கள் இப்போ தற்போதுள்ள நிலையில் இது நிறைய சந்தன மரம் தான் வாழையோட நிற்கி. வாழையை பார்த்தீங்களா, இது கோழி வளர்ப்பு கீழப்பட்ட வாழை நல்ல சிறப்பாக வளர்ந்துருக்கு. வாழையில் பார்த்தீங்களா ஊடு பயிர் வந்து முக்கியம். நம்ம ஆக்கள் சொன்னும் வாழைண்டா வாழை தென்னைண்டா தென்னையும் வாழையும் என்ன சிறப்பாக வளர்ந்துருக்கு. மக்கள் இதோட ஒரு குறுகிய இடத்துக்கு எவ்வளோ பயிர் வைக்க முடியும் வைக்கணும். ஊடு பயிர் கட்டாயம் செய்தால் நில நீரை மிச்சப்படுத்தலாம், வேலை குறைக்கலாம். ஒரு பயிருக்கு விடுகிற தண்ணி 4 பயிர் அந்த இடத்துலேருந்து வரும். விவசாயம் கட்டாயம் ஊடு பயிர் செய்யணும். 4 கரையிலுமே 2000 தேக்கு மரம் நட்டப்பட்டிருக்கு. இப்போ இது 3 வருஷம் இந்த தேக்கு மரம். பெருமரங்கள் வந்து ஒரு 15-20 வருஷத்துல எங்களுக்கு ஒரு ஏடிஎம்ல காசு போட்டு போய் எடுக்கிற மாதிரி இருக்கும். தேவையான பேங்க்ல டிபாசிட் பண்ண மாதிரி 15-20 வருஷத்துக்கு பிறகு இது எங்களுக்கு அடுத்தடுத்த திட்டங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். அதை விட இந்த காற்று இப்போ இது சுதந்திரபுரம் வந்து கொஞ்சம் கடும் காற்று ஏரியா ஒரு சீசனுக்கு. அப்போ இந்த காற்று தடுப்பாக இந்த வாழை எழுதுகளை கடுமையாக தாக்காத அளவுக்கு வேலிக்கரை பூராவும் உயரமான தேக்கு மரங்கள் இருக்கிறபடியாக காற்று தடுப்பு கொஞ்சம் சிறப்பான இதாக அம்சமாக இருக்குது. நல்ல வளர்ச்சியாக இருக்குது. பாருங்க, மரம் கலந்து வைக்கிறதால நோய் ஒன்றுலேருந்து ஒன்று தொத்தாது. ஒரு நோய் தடுப்பும் இது ஒரு இது. மற்றது இன்னொரு மரத்துக்கு தேவையில்லாத ஊட்டச்சத்தை இந்த மரம் பெற்றுக்கொள்ளும். இல்லை அந்த மரத்துடைய ஒரு துணை மரங்கள் இப்போ நல்ல ஒரு இது தருவங்களோட அனுபவத்தில் நான் இதை கண்டுபிடிச்சேன். இது வந்து துவரம் பருப்பாம் பாப்போம். இதுதான் வந்து துவரம் பருப்பு. ஆட்டுக்கு தீவனம் பயன்படுத்தணும் போடுறீங்களா? வர்றானங்களுக்கு சுற்றி காட்டப்படுறாங்க. வணக்கம். வணக்கம். கதைங்க வைக்கப்படா கதை. என்ன பேர் உங்களுக்கு? சுரேஷ். எவ்வளோ காலம் இந்த பண்ணையில் வேலை செய்கிறீங்க? நான் 1 வருஷமாக வேலை செய்கிறேன். இந்த 2 சைட்லேயும் வந்து வாழைகள் போகிறது இந்த வீதியால் போய்க்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, குளிர்மையாக இருக்குது. இந்த மாங்காய் எல்லாம் வந்து 3.5 கிலோ கிட்ட வளரும். இந்த ஒரு மாம்பழம் இது இந்த சின்னலே காய்ச்சிருக்கு. செயற்கை பஸ்ஸில் போடாதபடியாக கொஞ்சம் வளர்ச்சி குறைவாக கொஞ்சம் பொலிசிங் இல்லாமல் இருக்குது. என்னென்ன எவ்வளோ போகும் ஒரு பழம்? 1000 ரூபா. இது வந்து
இந்த பழம் வந்து ஒரு பழம் வந்து 1000 ரூபாய் கிட்ட போகுமா முழுசா வளர்ச்சி அடைஞ்சா. எவ்வளோ சின்ன மாமரத்துலேயே வந்து இந்த காய் வந்து காய்ச்சிருக்கு. அடுத்து இஞ்சால பார்த்தோம்னா இஞ்சால தக்காளிகள் இந்த காயின்ற பேரத்துக்கு வந்து மரம் முடைஞ்சிருமன்றபடியாக இந்த தடியில் நட்டுருக்கேன் பாருங்க தக்காளி காய. இதப்போ அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இது நான் அறுவடை செய்து கொண்டு தான் இருக்கேன். இப்போ அறுவடை செஞ்சு கொண்டு தான் இருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா மரத்துலேயும் வந்து நல்லா காயில் எல்லாம் காய்ச்சி குழுங்குது. அதுக்குள்ளே கீரை தக்காளியாக அந்த தக்காளிக்கு கீழே வந்து கீரைகள் வளர்த்துக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கீரைகள் எல்லாம் தக்காளிக்கு 3 பயிராக வளர்த்துருக்கணும். எல்லாம் கலந்தா செய்கிறீங்க என்ன? இது அறுவடை முடிஞ்சு இதான் அந்த முதல் அந்த கீரை இதில் விட்டது நெத்துக்காண்டி விட்டு பாருங்க. இது வந்து இந்த கீரை வந்து விதைக்காண்டி விட்டுருக்கணும். எந்தில் பெரிய கீரை. ஆனால் பெருசாக வந்து இலைகள் எல்லாம் அரிக்கலை பாருங்கள். பூச்சிக்கு சில இலைகள் ஓட்டை அடிச்சிருக்கும். ஆனால் இதில் பெருசாக அந்த ஓட்டையில் அடிக்கலை. நல்லா நிற்கிது என்ன நெல்லி நிற்கிது பாருங்க முழு நெல்லி. ஆமாம் உப்புக்குள்ளே ஊற விட்டுட்டு சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிக்க அந்த மாதிரி இருக்கும். நெல்லிக்காய் இருக்காண்ணா சாப்பிட்லாமா? இல்லை என்ன இல்லை காய்ச்சது தான் இப்போ பூ சீசன். ஐயோ கவலையாக போயிட்டு நெல்லிக்காய் சாப்பிடுவோன்னு வந்தால் இப்போ சீசன் இல்லையேன்னு சொல்லிட்டுனா இங்கே தேசியெல்லாம் நிற்கிது பாருங்க இவ்வளோ. இதென்ன நார்மல் எங்கிட்ட தேசி தானே இதில் நிற்கிறது அவ்வளோ வந்து தேசி மரம். நல்ல ஒரு குளிர்மையான காற்று அடிக்குது. என்ன பேர் உனக்கு? கீர்த்திகேஷ். எத்தனையா மாண்டு? வா பண்ணையை சுற்றி பாம். இவர் வந்து யாருன்னா அந்த பண்ணையை நிர்வகிக்கிறவர்கிட்ட மகன். இதில் அசோலா வச்சிருக்கு பாருங்க. இது வந்து என்னென்னதுக்காண்ணா தீவனமாக போடலாம்? இது எல்லாமே சாப்பிடுது. இப்போ பண்டிகைலேருந்து கோழி ஆடு மாடு எல்லாம் சாப்பிடுது பாருங்க அசோலா. ஒரு எடுத்துக்காட்டுங்க மாம். இப்படி தான் வளரும் என்ன? வளரும். நல்லா சடைச்சிட்டுது. பாருங்க இப்போ இதை அள்ளி போட்டு உடைச்சி விடுவோம். அசோலா எதை உடைக்கிறது? இதை இப்போ அள்ளி இதுக்கு போட்டுட்டு கொஞ்சம் மறந்தால் இதை உடைச்சி விடணும். உடைச்சி விட்டா பரவாயில்ல. என்ன தெரியுமா நான் பண்ணையை பற்றி சொல்கிறேன் செய்வேன். தான் பார்த்தீங்கன்னா பன்றி வளர்க்குற இடம். இது எவ்வளோ காலத்தில் வளருமண்ணா இந்த பன்றியை? வேகமாக வளர்ந்துடும். வளர்ந்துடும். இப்போ இது வாங்கி 2 மாதம். இது இடிக்குமாண்ணா இந்த பன்றிகள்? இல்லை இடிக்கிறது நோக்கம் விளாண்டு. இதில் எவ்வளோ சாப்பாடு போட்டால் சரி. சாப்பாடு போட்டால் சரி. பெரிய கவனம் பண்ணி இல்லை. பெரிய கவனம் பண்ணி சில பேருக்கு பன்றிகள் எல்லாம் புது ஆக்கில் இருந்தோன்னா ஆக்கள் வராங்க. இல்லை பராமரிப்பாளர் இருந்தால் டக்குன்னு வந்துடுவாங்க. இந்த பன்றிகள் இந்த வர்ற கழிவுகள் ஆட்டிலேருந்து வர்ற கழிவுகளையும் வந்து இதில் வந்து பசலையாக பாவிக்கணும். அதோட இங்கே வெட்டுற புல்லுகளை வந்து அவையில் பசலையாக போட்டு அதுக்கு தண்ணி அடித்து விட்டால் அது அந்த கிணநாளுக்கு வந்து அந்த தண்ணி வந்து அந்த பயிருக்கு போய் கொண்டிருக்குமென்னு சொன்னவன். இப்போ வந்து பன்றி வளர்த்துக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே இங்கே வந்து குளம்பாக போய் கொண்டிருக்கிறோம். இந்த குளத்தில் வந்து இவையில் வந்து மீன்கள் விட்டு மீன்கள் வளர்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ கடலில் வந்து போய் மீன்கள் வலை பாஞ்சி பிடிக்கிறத விட இப்படியான குளங்களை உருவாக்கி அதில் வளர்க்குற மூலியமாக வந்து உங்களுக்கு தேவையான நேரத்தில் அறுவடையை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த குளத்துக்கு தான் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த புல்லுகள் எல்லாம் ஆடுதுன்ற புல். இதுக்கு என்ன பேருன்னா CO3 பாருங்க. இது ஃபுல்லாக வந்து CO3 என்ற புல் தான். இது வந்து தீவனமாக பயன்படுத்தலாம். இஞ்சால கரையில் பார்த்தீங்கன்னாலும் தேக்குகள் நிற்குது பாருங்க. இதுதான் அந்த உருவாக்கின குளம். இது நீங்கள் செயற்கையாக அகண்டி உருவாக்கினீங்களா? இதுக்கு தண்ணி வத்துமா? குளத்துலேருந்து வரபடியாக வத்தாது. குளத்துலேருந்து இது தொடர்பு இருக்குண்ணா. அங்கால குளங்கள் இருக்குது பாருங்க. அந்த லைன் வரும் இந்த லைன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் மீன்கள் எல்லாம் துள்ளி கொண்டு இருக்கு. மீன் பிடிக்கிறேன்னா என்ன பிடிப்பீங்க? வலை இருக்குது. வலை இருக்குது. வலையால் பிடிக்கிறேன். அறுவடை செய்த நீங்களா ஏற்கனவே? இந்த நேற்று முடிச்சுனாங்க. பெருசாக என்ன மீன் விட்டுருக்கு? சிலாப்பியும் விராலும் இருக்குது. சிலாப்பியும் விராலும் விட்டுருக்கீங்க. இதில் வந்து செயற்கையாக ஒரு குளத்தை உருவாக்கி இதில் வந்து மீன் வளர்ப்பு செய்து கொண்டிருக்கிறோம். இது ஃபுல்லாக வந்து ஒருங்கிணைந்த ஒரு பண்ணையாக வந்து காணப்படுது. இதுலேயே வந்து ஒரு குளம் ஒன்று பட்டி இருக்கிற மாதிரி. ஏவா என்ன கையில் வச்சுக்கிற? படிக்கும் அமதி பிடிச்சா படிக்க போகுது. இப்போ கையில் வச்சு கையிலேருந்து எடுத்தாவே படிக்கும். என்ன செய்ய போகிற? இதை பிடிச்சி இழுத்தா படிக்கும். இழுத்து பாருன்னு இருக்கா? இழுத்து பாரு படிக்கும். தோட்டங்களுக்கு இந்த தண்ணியில் வந்து பாய்ச்சிடும். அது அங்கே காணாட்டி கிணத்துல காணாட்டி இங்கே தான் எடுத்துட்டு. எவ்வளோ ஆழ்பம் இருக்கும்? 13 அடி ஆழ்பம் இருக்குது இந்த குளம். தூண்டில் இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சி காட்டிட்டு தூண்டில் இல்லாமல் இல்லை 1 கிலோமீட்டருக்குலாம் இருக்குது. சரி
அண்ணா இஞ்சால வந்து ஆடு வளர்க்குற இடம் இருக்குது. வேறு என்னென்ன இருக்குண்ணா இஞ்சால? இங்கெல்லாம் ஆடுகள் தான் இருக்குது. இதுக்குள்ள மாதுளை கொய்யா எல்லாம் வச்சுட்டு கலந்து கீழே கீரையெல்லாம் போடுறாங்க. இப்போ உழுது விட்டுருக்கு. இனி தான் போட போகிறேன். அடுத்தது இஞ்சால பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வந்தோடனே இதுக்குள்ள கொய்யா வச்சுக்கணும். அடுத்தது வந்து இதில் மா வச்சுக்கணும். அடுத்து இதுக்குள்ள வந்து மாதுளை வச்சிருக்கு, பூத்துருக்கு. நல்லா காய்க்கையில் மிஸ் ஆகிட்டு இல்லாட்டி சாப்பிட்டு பார்த்துருக்கலாம். இந்த செவ்வளனி வந்து எவ்வளோ சின்னலே காய்ச்சிருக்கேன். இருந்து கொண்டே விடுங்களாம், நின்று கொண்டு விடுங்க தேவையில்லை, இருந்து கொண்டே விடுங்களாம். பாருங்க எவ்வளோ சின்ன. இதில் வந்து கீரை வளர்த்துக்கிறேன் பாருங்க. எத்தனை நாள் வளரமாண்ணா இந்த கீரையை? 21 நாளில் பிடுங்க ஆரம்பிச்சு. 24 நாள் பிடுங்கலாம். இதில் விழாத்துலேயும் வந்து கீரைகள் வந்து வளர்த்து கொண்டிருக்கேன். கீரையிலும் வந்து அந்த இலைகள் வந்து ஓட்டை அடிக்காம நல்ல பச்சையை பசையில் என்னன்னு இருக்கு. பாம்புகள் இருக்குமா? இயற்கை பண்ணை என்றபடியாக பாம்புகள் இருக்கக்கூடிய சாத்திய குருவால் இருக்குது. இங்கே பாருங்க அண்ணன் முருங்கங்காய் எங்களுக்கு பிடிங்க காட்டு. இவ்வளோ பெரிய முத்தமாக இருக்கேன்னு நல்ல களிக்காய் போல. என்ன முருங்கங்காய் வந்து 1500 ரூபாய் கிட்ட யாழ்ப்பாணத்தில் அப்படி தான் போகுது. அது 1500 ரூபா போகுது. பண்ணையில் வந்து எடுத்து 500 ரூபாய் தான் கொடுக்குறது. செய்ய கொண்டு விற்கிறால் தான் விற்கலாம். போய்க்க இஞ்சி வந்து எடுத்தோடனே அங்கே யாழ்ப்பாணத்தில் கொண்டு விற்கலாம் போல இருக்கு. இப்போ இஞ்சால் பாருங்க இதில் வாழையில் நிற்கிது. இதுக்கு பின்னாலேயே வந்து ஆடு வளர்க்குற இடம் இருக்குது. இந்த ஆடு வளர்ப்பு வந்து பறன் மேல் ஆடு வளர்ப்புன்னு சொல்லப்படுறது. இப்படி அந்த ஆடுகள் நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த ஆடுகள் போடுற எச்சங்கள் வந்து கீழே விழும். இது எத்தனை மணிக்கு ஆகலுமே விடுவீங்க? 9 மணிக்கு ஒரு பனி தண்ணி காஞ்ச பிறகு 9 மணி. ஹாய் நல்ல பெரிய செவியாடு தான். இங்கே வாங்க, பயப்படாங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. ஆடு செவியாடு கணக்கு பயப்படாங்க. இங்கே பாருங்க இதுகளுக்கு விழாத்திலே வந்து ஆடுகள் வந்து நிற்கிது. பாருங்க வெளியில் வாரணம் அப்படின்னு. எப்படி வாரணம் பாருங்க எல்லா ஆடும். எல்லாத்துலேயும் வந்து இந்த தகட்டில் என்ன பேர் எழுதியிருக்கா, நம்பர் கொடுத்துருக்கா? ஆடு நான் கொண்டு வந்தது சாப்பிடுது. என்ன என்ன எல்லாரும் வந்து வித்தியாசமாக பார்க்கணும். வேறு புது ஆளுண்டு வா. இந்த ஜமுனா பாரண்ட குட்டியெல்லாம் பெருசாக இருக்குது. இப்போ நாங்கள் அந்த ஆடுகள் எல்லாம் பார்த்துட்டு மாமரம் வளர்க்குற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த மாமரத்துக்கு என்ன பேருண்ணா? தொம்தேசி. தொம்தேசி. எத்தனை கிலோ மட்டும் வளரும்? 1 கிலோ மட்டும் வரும். இந்த சின்னல்லையே வந்து இவ்வளோ அதுக்கு வளர்ந்துருக்கு இந்த மாமரம். இது இந்த காயொண்டு வெட்டி நாங்கள் இப்போ சாப்பிட்டு காட்டுவோம். இஞ்சாலேயே வந்து கீரைகள் வந்து வளர்த்து கொண்டிருக்கணும் பாருங்க. நாங்கள் ஊடு பயிர் செய்கிறதால அதுகளுக்கு செப்பு போடணும், இதுகளுக்கு தன்னால் போகும். ஒவ்வொரு நாளும் தண்ணி பாய்ச்சிருந்தீங்களா? கச்சாம் போட்டிருந்தது பிடிங்காச்சு. இப்போ மரவள்ளி வைக்கிறோம். ஒரு சீசனுக்கு சீசன் எல்லாமே போடுவீங்க. இதெல்லாம் பழக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் பாருங்க. இது வந்து இப்படின்றது வருமா மஞ்சளா நிற்கிற எல்லா மாவும் வந்து நல்லா காய்ச்சி தான் நிற்குது. இது வந்து எத்தனை வருஷத்தில் காய்க்கக்கூடும்? 2 வருஷத்துலேயே காய்க்க வலிக்கும். 2 வருஷத்துலேயே காய்க்க வலிக்கும். இதுக்கு அந்த சொல்லி வேணாம், முதல் காயல் வந்து முறிச்சு விடணும், உடைஞ்சிரும். கிளையில் வந்து ஒரு காய்க்கு மேலே விட்டுறதில்ல, விட்டு அந்த சிறுத்திரும் என்ன ஒன்று தனியாக வரதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இங்கே பாருங்க இதில் வந்து தனியாக வர்றது இவ்வளோ பெருசாக இருக்குது. மற்ற இதை 2ஆக வர்றது ஒரு காய் பெருத்தும் ஒரு காய் சிறுத்தும் வந்துடும். பழுத்துட்டு இந்த கிளியில் வந்து கொந்தி இருக்குது பாருங்க பழங்களை. செவ்வாழை செவ்வாழை நல்லா விட. பாருங்க இதில் வந்து செவ்வாழை வச்சுருக்கேன். அங்கால வந்து சும்மா நார்மல் வாழை வச்சுருக்கு. மற்ற இதில் கோப்பியல் வச்சுருக்கேன். எது கோப்பி என்ன வந்து கோப்பி கண்டாம் சரியோ? காய் வந்து இது இப்படித்தான் காய்க்குமா கோப்பி? கொத்து கொத்தாக காய்க்கும். இந்த ஆரம்பம் தண்ணி இந்த இப்படித்தான் வந்து கோப்பி காய்க்குமாமா. அந்த கண்டுலேயே வந்து இதாக காய்க்குது. இந்த இதில் எல்லாம் பாருங்கள் இதுதான் அந்த கோப்பி நாங்கள் சாப்பிட்றோம். இது இந்த விதை தான் கோப்பி என்ன? தான் கோப்பி பாருங்க. இது வந்து கருவா மரம். கருவா பட்டையெல்லாம் பிரித்து எடுத்தனீங்களா? ஏற்கனவே பிரிக்கல, இனி பிரிக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்க இதுதான் அந்த கருவா, நீங்கள் சாப்பிடுவீங்க கருவா பட்டையாண்டு. இந்த தண்டுகளை வெட்டி தான் ஒவ்வொரு பகுதியாக எடுத்து தான் அந்த கருவா பட்டையிலேருந்து பிரிக்கிறது.
கருவாண்ட காய் கருவாக்கு பக்கத்துலேயே தூரம் பரப்பு வச்சுக்கணும். வரி வரியாக வச்சுக்கிற எல்லாமே வந்து கருவாக தான் வச்சுக்கணும். இதில் கச்சானுகள் நிழலுக்குள்ளே வர சாத்தியம் இல்லை, குறைவு. கீரை வளரும். கீரை வளரும். எவ்வளோ போகுது ஒரு கீரை கட்டு? கீரை கட்டு 65 ரூபா. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்? இப்போ எங்களோட டாக்கெட் வந்து 500 ஒரு நாள். 500 எடுக்கலாம். இப்போ மார்க்கெட்டிங் பிரச்சனையால் வந்து 100-150 தான் கொடுக்குறோம். 100-150 தான் கொடுக்குறீங்க. விடியவே கொடுத்துட்டீங்க அந்த அடிப்படையே கொடுத்துருவோம். பின்னர் 5 விடிய கொடுத்துருவோம் 7 மணிக்குள்ளே. சரி சரி. ஆட்டருக்கள் வச்சுக்கணும். இதில் வந்து பசலையாக வந்து போடுவீங்களா? விதை கேட்க போடுவீங்களா? பாத்தி போகிற நேரம் போட்டுருவோம். பாத்தி போகிற நேரமே கலந்து போடும். இந்த மிஷின்லாம் உழுற எண்ணெய் இல்லாமல் இப்போ என்ன செய்கிறீங்க? எண்ணெய் இல்லாமல் இப்படியே நிற்குது. மேலே இதிலே தான் நிற்குது. எனக்கு மாட்டை கொண்டு தான் பயன்படுத்தோட வேலை. மாட்டை கொண்டு வந்து ஊடு பயிருக்குள்ளே பயன்படுத்துறது சாத்தியம் இல்லை. கடிக்கும் இல்லை. பட் பிரச்சனை இல்லை. இது வந்து ஒரு சின்ன இடத்துக்குள்ளே வந்து உழக்கூடிய ஒரு மிஷின் பாருங்க. இது 3 வருஷம் என்ன காய்ச்சிட்டு இங்கே இருக்கிற தென்னையெல்லாம் வந்து அவ்வளோ வளர்ச்சியாக இருக்கும். நாங்கள் தங்கி நின்ற வீட்டில் கூட அந்த தென்னையெல்லாம் சும்மா ஒரு 8 தூரத்தில் இருக்குது, ரோட்டுக்கு வழியில் இருக்குது. ஆனால் எல்லாம் வந்து காய்ச்சி கொடுங்குது. நான் இந்த மண்ணுக்கு வந்து தென்னை வந்து நல்லா வருது போல இருக்குது. நல்ல இதாக சிவமடு தென்னைக்கும் இங்கே தென்னைக்கும் விலை கொஞ்சம் கூட. எவ்வளோ போகும் விலை? மற்ற இடங்களை விட 5 ரூபா வித்தியாசமாக தான். இளஞ்சல வாழைகள் இருக்குது, அதோட தேக்கு நிற்குது. கீழே வந்து மரவள்ளி வச்சுக்கணும். இது வந்து எவ்வளோ கால மரவள்ளி? 3 மாதமா 6 மாதம்? 6 மாதம் மரவள்ளி. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? 3 மாதம் 6 மாதம் வித்தியாசங்கள் இருக்கா? வித்தியாசங்கள் இருக்குது. கிழங்கு இது 6 மாதம் மரவள்ளி, கிழங்கு கூட. கிழங்கு கூட. இந்த வாழைக்கு நடுவில் இந்த கொச்சிக்காயன்றதை வச்சுக்கணும். வந்து சிங்கள ஆக்கள் கொச்சிக்காயன்னு சொல்லிக்கணும். அந்த கொஞ்சம் சின்ன மிளகான காரம் கூட. மரவள்ளி கிழங்கு கூட சம்பளம் அப்படி சட்டப்படுது. இதுதான் அந்த கொச்சிக்காயன்னு சிங்கள ஆக்கள் சொல்லிக்கணும் பாருங்க. சின்ன மிளகான ஆனால் பயங்கர காரம் கூட. முழுக்க எல்லா மரத்தோடையும் வந்து ஒரு தொடர்போட 3 பயிராக தான் மழை தோண்டு வரணும். இது என்ன காயண்ணா? இந்த இது பெருசு சாப்பிடலாம். காய் பிடிக்கும். ரைட். இது வந்து அந்த விரலிக்காயன்னு சொன்னவர் அண்ணா. ரைட், விழுந்துருக்கு. இது விரலிக்காண்டு. நான் இது ஒரு நாளும் சாப்பிடல. ஆனால் சிங்கள ஏரியாவில் இதெல்லாம் வந்து பிடுங்கி வந்து வச்சிருப்பேன் நம்ம வெளிகளில் விற்கிறதுக்காண்டி. இது என்ன மாதிரி சாப்பிடணும்ண்ணா? எக்கச்சக்க பழங்கள்லாம் இருக்குது. இது என்ன மாதிரி சாப்பிட்றன்ற சாப்பிட்டு காணுங்க. அப்படி பார்ப்போம். தோலோடு சாப்பிடலாமா? இது என்ன மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குண்டா? நல்ல மாத்தன்மையாக இருக்குது. அந்த விளாங்காய் இருக்குல்ல, விளாங்காய் சாப்பிடக்க ஒரு டேஸ்ட் ஒன்று தரும். அதுன்ற ஒரு கயர்ப்பு தன்மையோட இதாக இருக்குது. கயர்த்தன்மையும் புளிப்பு பழுக்காய் நிற்கும். பழுக்காய் நிற்கும். இது பழுது. இது நல்லா பழுது. ஏன்னா காய் சாப்பிட்றாங்க லைட்டாக புளிக்குது. இது என்ன பழம் ஒன்று தந்துக்கிறேன், சாப்பிடுவாங்க. வேறு லெவல். காய்க்கும் பழத்துக்கும் பழம் தான் நல்லா இருக்கும். அந்த மாதிரி இனிப்பாக நல்ல மாத்தன்மையான ஒரு பழம். இந்த பண்ணையிலே வேலைக்கு செய்தால் எல்லாம் சாப்பிட்லாம் போல. சத்தான சாப்பாடுகள் சாப்பிட்லாம் இந்த பண்ணையில் வேலைக்கு செய்தால். நாரத்தோடைன்னு சொல்லுவோம். பெரிய தோடை என்ன அந்த ஜூஸ் அடிக்கிற பயன்படுத்தினோம், அதெல்லாம் வச்சிருக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எல்லாத்தையும் பாருங்க. இது வந்து எங்களோட ஜாம் மலை மாதிரி இருக்குது. இதை லொபின்னு சொன்னவன் செரி மாதிரி எனக்கு ஒரு யோசனை வருது. சரி இல்லையா? இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் சொல்கிறாங்க. தெரியாது இப்போதைக்கு. சரிதானா? சரிதான். வரல. அதில் அந்த கத்தரியெல்லாம் வளர்ந்துருக்கு. இயற்கை உரங்கள் பாவிக்கிறபடியாக வந்து சின்னனா இருக்குது. ஆனால் வந்து ஆரோக்கியமான காயல். என்ன ஆரோக்கியமான காயல் ஒன்று பூச்சி தாக்கம். பூச்சி தாக்கம். இயற்கை விவசாயம் என்றாலே கொஞ்சம் பூச்சி தாக்கம் இருக்கும். இந்த இதுக்குள்ள வந்து வெத்தில் வச்சிக்கணும் பாருங்க. ஏன்னா மேலே ஓலையிலெல்லாம் போட்டிருக்கு. இது நிழல் வேணும். நிழல் வேணும் என்ன வெத்திலைக்கு. பெரிய ஒரு பெரிய 3 பயிராக வளர்த்தா கீழால் வளர்க்கலாம். என்ன அதான் கிளிசூரியா வச்சிருக்கு. கிளிசூரியா தலைக்கும் வரைக்கும் இது 3 பயிர் தான் பாதிக்கிறோம். பிறகு கிளிசூரியா தலைச்சிட்டா தேவையில்லை. உண்மையிலே அண்ணா சொன்ன இது நிழல் தேவை. இங்கே இலையல் வேறுங்க கொஞ்சம் இது புதுசாக பந்தல் பிரித்து போட்டபடியா இலைகள் எல்லாம் கொஞ்சம் வாடி இருக்கு. அதுக்கு முதல்ல நல்லா இருந்தது. வெயில் பட்டு தந்து இவர் இதுக்குள்ள இருக்கிற அவ்வளோ வெத்தில் எவ்வளோ அதுக்கு நான் கொடுக்கலாம். இப்போ 5 ரூபாய்க்கு ஒரு வெத்தில் 5 ரூபாய்க்கு கொடுக்கலாம். பயங்கர வியாபாரமே இருக்கு. அந்த விலை போகுதா? 10 விற்கிறாங்க கடையில்.
ஒரு வெத்தில வந்து 10 ரூபா போகுதாமா? எவ்வளோ காலத்தில் இந்த வெத்தில வந்து வளருமண்ணா? இது குறித்த காலத்தில் வளர்ந்துடும். நத்தை சாப்பிடும் சில வேலை. நத்தையை நாங்கள் சாப்பிட்ருவோம். சைனாக்கார பேர் சாப்பிட வேண்டியது. பாருங்க, இது வந்து விளிம்பிலி மரம், நல்ல இனிப்பாக. ஆனால் நாங்கள் வந்த மூட்டம் காயல் இல்லை. எல்லாம் காய்க்கிற சீசன் இப்போ என்ன எல்லாம் ஒரேடியாக எல்லாம் காய்க்கணும். வந்தால் எல்லாம் சாப்பிட்டு போகக்கூடிய வேறு எல்லாம் ஒரேடியாக காய்க்காசு. அதுதான் கவலையாக போயிட்டு. இப்போ காய்க்கிறேன்டா ஒரே தான் நெடுக சாப்பிடக்கூடியனா வாழைப்பழம் எல்லா காலத்தையும் காய்ச்சி வருது. இந்த கீரையெல்லாம் வந்து இங்கே தான் அறுவடை செய்திருக்கு. இந்த இலையில் வேறுங்க ஒரு டைம் இல்லையா? இது இவ்வளோ வந்து இங்கே அறுவடை செய்யுது கீரையை. இந்த அண்ணன் தான் எங்களுக்கு பண்ணையை சுற்றி காட்டின ஒரு அண்ணா. நன்றி அண்ணா. எத்தனை வயசுல இந்த இப்படி ஆர்வம் வந்தேன் உங்களுக்கு? எங்களுக்கு விவசாயம் தானே. விவசாயம் தானே சின்ன வயசுலேருந்து. உண்மையிலேயே கொடுத்து வச்ச நீங்கள் எல்லாம் விவசாய விஞ்ஞானம் தான் படித்தேன். விவசாய விஞ்ஞானம் தான் படிச்சு நீங்கள். நல்ல விஷயம். ஆர்வம் கூட. முல்லைத்தீவில் வந்து சுதந்திரபுரம்ன்ற இடத்துல இந்த பண்ணையை வந்து பராமரித்து கொண்டு வர அண்ணையை தான் எங்களோட பக்கத்தில் நிற்கிறார். அண்ணா வணக்கம். உங்களை பெரிய ஒரு அறிமுகம் ஒன்று கொடுங்க பார்க்குறாக்களுக்கு. வணக்கம் எல்லாருக்கும். என்னுடைய பேர் வந்து அம்பிகை பாலன். நான் இந்த காமதேனு இயற்கை விவசாய பண்ணையினுடைய நிர்வாக இயக்குநராக இருந்து இதனை நடைமுறைப்படுத்தி வரேன். எனக்கு வந்து சின்னன்லேயே வந்து 1.5 வயசுலேயே வந்து எனக்கு போலியோவில் தாக்கப்பட்டு அதால் வந்து நான் நடக்க முடியாத சூழ்நிலை. ஆனாலும் என்னுடைய பெற்றோர்களுடைய விடாமுயற்சியால் வந்து நானும் அவர்களுடைய வழிகாட்டலில் வந்து கல்வி கற்று யாழ் பல்கலைக்கழகத்திலே வந்து சிறப்பு கலைமானி உளவியல் கலையிலே வந்து பட்டம் பெற்று அதற்கு பிறகு டிப்ளமா கவுன்சிலிங்கும் முடித்து அரசு துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். என்னுடைய உடல்நிலையும் அதிகமாக நான் சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை ரவணா சித்தப்பா அவர்களுடைய வழிகாட்டலில் இந்த இயற்கை விவசாய பண்ணையை இப்பொழுது நான் நடைமுறைப்படுத்தி கொண்டு வரேன். இது வந்து எவ்வளோ கால திட்டம்? இப்போ ஆரம்பித்து வந்து எவ்வளோ காலம் மட்டும் இந்த நிலைமைக்கு வந்திருக்கு? இது வந்து எங்களுக்கு இப்போ 4 வருஷ முடிவில் நாங்கள் வந்து இருக்கிறோம். எங்களுடைய தலைமுறை வாழ வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் வந்து இதை வந்து நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம். அதில் வந்து எங்களுக்கு அடுத்த ஜெனரேஷனும் பயன்படக்கூடிய வகையில் பெருமரங்கள் அனைத்து வகையான மரங்களும் இங்கே ஒரு இயற்கை காடாக உருவாக்குவதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதனை விட ஆடு வளர்ப்பு, மற்றது பன்றி வளர்ப்பு, மற்றது மீன் வளர்ப்பு, மற்றது பறவை இனம் வளர்ப்புகள் எல்லாவற்றையும் செய்து வருகிறோம். நாங்கள் பணியாளர்களை சம்பளம் என்ற அடிப்படையில் வச்சிருக்கவில்லை. அவர்களும் இங்கே வந்து ஒரு முதலாளிகளாக அவர்களை மாற்றியிருக்கின்றோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு துறைகளை பிரித்து கொடுத்து அதிலிருந்து வருகின்ற வருமானத்தை அவர்கள் தங்களுக்கு சம்பளமாக பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவு பெரிய ஒரு பண்ணையை வந்து அண்ணா நிர்வகிக்கிற பெரிய விஷயம். மனம் தளராமல் செய்து கொண்டிருக்கிறார். சந்தோஷம் அண்ணா. தொடர்ந்து நீங்கள் மென்மேலும் இதை ஒரு வளர்ச்சி அடை செய்து இந்த பிரதேச மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை வழங்கணும் என்று நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். நன்றி. அண்ணா வணக்கம். வணக்கம் ஐயா அலெக்ஸ்டீன். இந்த மாதிரி இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரணும் உங்களுக்கு இங்கே யோசனை வந்து? நான் ஒரு சிறு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த நான் நயனாதீவு என்ற ஒரு சிறு கிராமத்தில் அங்கே வரைக்கும் சிறு வயதிலே எனக்கு இந்த வீட்டு தோட்டங்கள் இதுகளில் மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது. என்னோடய தாயாரம் வந்து மிக ஆர்வமாக இந்த எங்களுக்குரிய உணவை நாங்களே உற்பத்தி செய்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துக்குரிய உணவை நாங்களே தயாரித்து சின்ன வயதில் அது எனக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினது. யுத்தத்துக்கு பிறகு இந்த மக்களுக்கு என்ன செய்யலாமென்று கருதியக்கே மிகவும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இந்த சுதந்திரபுர கிராமத்தை தெரிவு செய்து அதில் ஒரு நல்ல ஒரு நீரும் நிலமும் வளமான இடம் கிடைச்சவுடனே மகனார் அம்பியபாலன் எனக்கு அதை தகவல் தந்தார். 300 தென்னை மரம், கோப்பி, கருவா, கொக்கோ சுற்றியுள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பையும் மற்ற இயற்கை விவசாயம் நாங்கள் இதை ஆரம்பிக்கப்படும் போது மிக கடினம். இயற்கை விவசாயம் என்னண்டே தெரியாத இடத்துல கொண்டு வந்து இயற்கை விவசாயத்தை பழக்கி எடுக்கிற மிக கடினம். யூரியா இல்லையண்டா விவசாயமும் செய்ய முடியாத மனநிலையில் இருந்த மக்களை தம்பி தொடர்ச்சியாக அவைக்கு பயிற்சி கொடுத்து லாபத்தை நாங்கள் முதல் பார்க்காம 1 வருஷம் 1.5 வருஷம் மிக கடுமையான போராட்டத்தில் இன்றைக்கு இவ்வளவு பண்ண நிறைய இன்றைக்கு ஒரு 5000 6000 மரங்கள் நிறைஞ்ச ஒரு பழக்காடாக இது இருக்குது. இப்போ கரைசல்களும் மண்புழு உரம் கூட்டெருக்கள் மூலம்தான் இவ்வளோத்தை வளர்த்துருக்கப்பட்டது. இந்த மாங்காயை பார்த்தா அழகில்லை, ஆனால் சந்தைக்கு நாம் கொண்டு போனோம்னா அழகான மருந்தடிக்கப்பட்ட மாங்காயத்தான் மக்கள் விரும்புவார்கள். ஆனால் இது அழகில்லாத மாங்காய், ஆனால் நிறைய சத்து. இப்போ மக்களுக்கெல்லாம் ஓரளவு புரியுது.
இயற்கை விவசாயம் தான் இனி தீர்வு நம்முடைய எதிர்காலத்தில். நமக்கு அரசாங்கம் தந்த கடினமான சூழ்நிலை எல்லாத்தையும் சமாளித்து இந்த உரங்கள் கட்டுப்பாடு இருந்த அதில் இதில் எல்லா பயிர்களும் உற்பத்தி செய்யக்கூடிய இருந்தது. என்னை விட 5 வருஷ அனுபவம் இதற்கு எங்களுக்கு பெரிய ஒரு உதவி புரிஞ்சிருக்கு. நான் எதிர்பார்த்ததிலும் பார்க்க மிகச்சிறப்பாக என்னுடைய பராமகன் இதை நடத்தி கொண்டு வரார். மிக சந்தோஷம். அவர் ஒரு மன வலிமை உள்ள ஒரு மனிதன். அவர் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் இந்த பெரிய ஒரு 20 ஏக்கர் நிலப்பரப்பு விஸ்தீர்ணம் கொண்ட ஒரு இடத்தை பல மரங்களாகவே எல்லாத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறார். பார்க்கும்போது மகிழ்ச்சி. அடுத்ததாக எங்களோட வெளிநாடு வாழ் தமிழர்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தை பார்க்கும்போது இந்த பண்ணைக்கு வந்து இங்கே எல்லா சாப்பாட்டு வசதிகள், உணவு வசதிகள் எல்லாத்தையும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் வரும்போது டெலிஃபோன் மூலம் அறிவித்து வந்து இந்த பண்ணையை பார்வையிட்டு தாங்களே விரும்பிய உணவை வந்து இயற்கை முறையில் சமைச்சு சாப்பிடக்கூடிய வசதிகளை எதிர்காலத்தில் ஏற்படுத்தி இது வைத்திருக்கின்றோம். வெளிநாட்டு வாழ் தமிழர்களும் எங்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். வெளிநாட்டு ஏற்றுமதியாளர்களும் எங்களுக்கு மிக முக்கிய ஆதரவு வழங்க வேண்டும். என்ற இயற்கை பொருள் அடுத்த தலைமுறையை ஒரு ஆரோக்கியமான தலைமுறையாக இருந்தால் எங்களோட நீரையும் நிலத்தையும் காற்றையும் நாங்கள் மிக இயற்கை முறையில் வைத்திருக்க வேண்டும். இந்த நச்சு பொருட்களை தவிர்த்து என்றால் இங்கே வந்து அவர்கள் வந்தால் இயற்கை முறையிலே தாங்களே எல்லாத்தையும் பார்த்து தங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முல்லைத்தீவு பார்க்க வாராக்கள் வந்து கட்டாயம் இந்த பண்ணைக்கு வந்து சுற்றி பார்க்க வர வேணும். நாங்கள் இந்த பண்ணை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வீடியோவில் சுற்றி காட்டியிருப்போம். ஆனால் இருந்தாலும் வந்து நேரில் வந்து இங்கே இருக்கிற இயற்கை பழங்களில் நீங்கள் ருசிக்கிற மாதிரி உங்களுக்கு வராது. கட்டாயம் வாங்க. இப்போ வந்து மாம்பழம் கொஞ்சம் அறுவடை செய்ய போகிறோம். அண்ணன் தண்டை கையால் அறுவடை செய்யணுமென்ற ஆசையில் போய் கொண்டிருக்கிறார். ஐயா வாளியை கொண்டு வா. வண்டி எடுத்து இதான் மாங்காய். வாங்க. மரத்திலேயே பழுத்து கிடக்கு. இப்படியான பழங்கள்லாம் பழுத்துருக்கேன். நல்ல மொத்தலாக இருக்கிறத பார்த்து இதை செயற்கை முறையில் பழக்க வைக்காமல் இந்த இயற்கை முறையாக ஐயா நல்ல தோம்சீனம் மும்முரமாக வந்து அறுவடை செய்யணும். ஐயா இந்த இதுதான் முதல் முறை காய். முதல் அறுவடை, முதலாவது அறுவடை. சந்தோஷம். நாட்டை ஏற்றுமதி கூடியது பேப்பர் போடும். பேப்பர் இலங்கை பூரா தட்டுப்பாடாம். அதான் பேப்பரோட மஞ்சள் பழமாக இருக்கும். அவ்வளோ வந்து அறுவடை செய்த காய். விளைபொருளை தான் ஒரு வீட்டுக்கு செல்லும். விரும்பினதை நம்மளோட வாய் வந்து அதை சாப்பிட்டு மகிழுது இல்லை. இந்த வாளி முட்டை வந்து பிடுங்கிருக்காங்க. கொஞ்சம் பழத்தை எடுத்து 5 வருஷம் தொடங்கிய இது இன்றைக்கு அறுவடை செய்ய இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்களுக்குரிய மரக்கறியோ பழங்களையோ உங்களோட விட்டு 1 மரம் 2 மரம் வச்ச நாங்கள் ஒரு தன்னிறைவு சுய பொருளாதாரம். இப்போ எல்லா பொருளும் 1000-1500 ரூபா ஒரு கிலோ. இதே நாம் ஒவ்வொருத்தரும் செய்ய முடியாது. மாமரமோ ஒரு பிலாமரமோ ஒரு வாழையோ வச்சாலே உங்களுக்கு ஒரு நாளாந்த ஒரு பொருளாதாரத்திலும் சரி, நல்ல ஆரோக்கியமான உணவும் சரி, நம்மளோட குடும்பம் நம்மளோட பிள்ளைகளும் ஆரோக்கியமாக வாழ வேணும். இது நீங்களே வந்து பழம் பண்ணணும். உங்களோட மரத்துலேருந்தே பிடுங்க. உங்களுக்கு ஒரு 50 வேணுமா 100 வேணுமா வந்து பிடுங்கி வடிவ உங்களோட ஆசையாக நீங்களே சாப்பிடலாம். இது ஒரு மருந்து அடிக்காதது, செயற்கை உரம் போடாது, இயற்கையாக வளர்க்கப்பட்ட நீங்களே வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்களே உங்களோட விருப்பப்படி வந்து அறுவடை செய்துட்டு போய் சந்தோஷமாக இதெல்லாம். அதுக்காக தான் இந்த இயற்கை பண்ணையே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. நன்றி அண்ணா, இப்படி ஒரு திட்டம் கொண்டு வந்ததுக்கு. அது முல்லைத்தீவில் இப்படி ஒரு இடத்துல இப்படியான வளர்ச்சிகளை மேற்கொண்டதுக்கு மிக்க நன்றி அண்ணா. முல்லைத்தீவு தானே எல்லாத்திலும் நம்முடைய மாவட்டத்தில் மிக சவால்களை சந்தித்த மாவட்டம். என் வாழ்க்கையில் செய்த ஒரு மிகப்பெரிய திட்டமாக நான் இதை கருதுறேன், ஒரு வெற்றியாகும். உண்மை உண்மை உண்மை. நன்றி அண்ணா. இல்லை பிடிங்கி நான் மாங்காய் ஒன்றை வெட்டி சாப்பிட்டு பார்க்க போகிறோம் என்ன மாதிரி இருக்குண்டு. அதுதான் நல்ல மாப்பழமாக இருக்கும் போல இருக்குது. இந்த கருத்த குழம்பாண்டை இது அடிக்கிறது கொஞ்சம் பழுக்க விட்டு தான் நல்லா இருக்கும் மாப்பழமாகவே.